Hi friends, வணக்கம். Welcome to your recipes diary. இன்னைக்கு நாம கிராமத்து சுவையில நாட்டுக்கோழி குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்க போறோம். இந்த ரெசிபியை நான் பிரஷர் குக்கர்ல செஞ்சிருக்கேன். வாங்க இப்போ எப்படி செய்யறதுன்னு வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். முதல்ல ஸ்டவ்ல ஒரு பிரஷர் குக்கர் வச்சு ஹீட் பண்ணிக்கோங்க. 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு டீஸ்பூன் வடகம் சேர்த்துக்கோங்க. சிக்கன் குழம்புக்கு வடகம் சேர்த்தா நல்லாயிருக்கும். உங்ககிட்ட வடகம் இல்லைன்னா 1 இன்ச் பட்டை, 4 கிராம்பு, ஒரு பிரிஞ்சி இலை சேர்த்துக்கோங்க. வடகம் நல்லா பொரிஞ்சதும் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் நல்லா கொரப்பாக அரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. அடுத்ததா ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுதுலேருந்து நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. இப்போ இதில் ஒரு பச்சை மிளகாய் ஸ்லிட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. 2 சின்ன தக்காளி கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி நல்லா சாஃப்டா வதங்கினதும் சிக்கன் சேர்த்துக்கலாம். நான் 1/4 கிலோ நாட்டுக்கோழி எலும்பு சேர்த்துருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான மசாலா சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. 2 டீஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கோங்க. உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 2-3 நிமிஷம் எண்ணெயிலே அப்படியே வதங்க விடுங்க. அப்பதான் சிக்கன்ல நல்லா மசாலா ஊறி டேஸ்ட் நல்லா இருக்கும். இப்போ இது கூட 3 டீஸ்பூன் ஹோம்மேட் சிக்கன் மசாலா சேர்த்துக்கலாம். 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா தூள் சேர்த்துக்கோங்க. இந்த மசாலாவை சிக்கனோட நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மசாலா பவுடர் நான் இதனுடைய இன்க்ரீடியன்ட்ஸ் ரேஷியோவோட வீடியோ எண்டில் கொடுத்துருக்கேன். வேணும்னா நீங்கள் பாஸ் பண்ணிவிட்டு நோட் பண்ணிக்கலாம். நான் சொல்லியிருக்கிற அந்த எல்லா இன்க்ரீடியன்ட்ஸையும் லோ ஃப்ளேமில் ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு ஆற வச்சு இந்த மாதிரி பவுடரை அரைச்சிக்கோங்க. இந்த மசாலா பவுடர் அரைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா சிக்கன் குழம்பு எப்பப்பெல்லாம் செய்கிறீங்களோ அப்போல்லாம் சேர்த்துக்கலாம். ரொம்ப வாசனையாக டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இந்த மசாலாலையும் மிளகாய் சேர்த்துருக்கேன். நான் மிளகுத்தூள் நிறைய சேர்க்க போகிறேன். அதனால நான் மிளகாத்தூள் சேர்க்கல. உங்களுக்கு வேணும்னா உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கடைசியாக குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் ஒரு பெரிய கிளாஸ் ஃபுல்லாக தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. நம்ம ஏற்கனவே சிக்கன் வதக்கும் போது உப்பு சேர்த்துருக்கோம். அதனால் ஒரு முறை டேஸ்ட் செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு தேவையான அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கோங்க. கடைசியாக நான் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்க போகிறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம், இல்லாண்டி இக்னோர் பண்ணிவிடுங்க. நான் தாளிக்கிறதுக்கும் நல்லெண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஸ்டவ் ஹை ஃப்ளேமில் வச்சுடுங்க. நல்லா பாயில் ஆக ஆரம்பித்ததுக்கப்புறமா லிட் போட்டு மூடிட்டு லோ ஃப்ளேமில் 4லேருந்து 6 விசில் வரைக்கும் வேக விடுங்க. சிக்கன் அப்போ தான் நல்லா சாஃப்டாக வேகும். இப்போ நான் ஒரு 5-6 விசில் முடிஞ்சதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். ப்ரெஷர் ஃபுல்லாக ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா நான் இப்போ ஓப்பன் பண்ண போகிறேன். இப்போ சிக்கன் எப்படி வெந்திருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா சாஃப்டாக குக் ஆகிருக்கு. கடைசியாக உங்கள்கிட்ட கொத்தமல்லி தழை இருந்தால் கொஞ்சம் சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. நான் இதில் மிளகுத்தூள் 1 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நல்லா கலந்து விட்டுடுங்க. அவ்வளோதாங்க, சுவையான நாட்டுக்கோழி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நான் இதில் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன், நிறைய மிளகுத்தூள் சேர்த்துருக்கேன். மழைக்காலத்தில் பனிக்காலத்துலலாம் இந்த மாதிரி நாட்டுக்கோழி குழம்பு வச்சு கொடுத்தீங்கன்னா சளி இருமல்லாம் ஈஸியாக க்யூர் ஆகும். இந்த ரெசிபி நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தா எப்படி இருந்துச்சுன்றதை கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி நான் போடுற ரெசிபீஸோட லேட்டஸ்ட் அப்டேட்ஸ்க்கு யோர் ரெசிபீஸ் டைரி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷன் செலக்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ. பாய் பாய்.